வெல்கம் டு டாய்ஸ் டைம் தமிழ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டாய்ஸ் அன்பாக்சிங் தான். ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் வீடியோ இது. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ நான் இந்த டாய்ஸ் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வாங்க அன்பாக்சிங்கை பார்க்கலாம். ஸோ இந்த டாய் பார்த்திங்கன்னா ஏஜ் 3+ குழந்தைங்க விளையாடுற அளவுக்கு இந்த டாய்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கலர்ஸ் அண்ட் ஷேப்ஸ் ஈஸியாக குழந்தைங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான டாய்ஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 கலர்ஸ் அண்ட் 5 ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கிள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் அண்ட் ட்ரையாங்குலர், ஸ்கொயர், பென்டகன். ஸோ இதில் நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நீங்கள் ஈஸியாக இதில் நீங்கள் போட சொன்னீங்கன்னா கரெக்டாக போடுவாங்க. சர்க்கிளில் போடு அப்படின்னா சர்க்கிளில் போடுவாங்க, ரெக்டாங்குலரில் போடணும் ரெக்டாங்குலர் போடுவாங்க, ட்ரையாங்குலரில் போடணும் ட்ரையாங்குலர் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக குழந்தைங்களுக்கு என்ன கலர் சொல்கிறீங்களோ அந்த கலர்ஸ் வந்து குழந்தைங்க இதில் போடுற மாதிரி அவங்களுக்கு நல்ல கலர்ஸும் ஷேப்பும் ஈஸியாக மைண்டில் வந்து ஐடென்டிஃபை ஆகும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.